வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டோர் பிசிபி போர்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்பிஎஸ் ஃபுல்லாக அவுட்டு. ஐசி மாற்றி பார்த்தோம், எல்லாம் ட்ரான்ஸ்ஃபார்மர், ஃப்ளைபேக் ட்ரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே மாற்றி பார்த்தோம். எஸ்எம்பிஎஸ் ரெடியே ஆகலை. அதுக்காக என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னலாக ஒரு எஸ்எம்பிஎஸ் போர்டு, நம்ம சின்ன சோக் போர்டுன்னு சொல்லுவோம், அந்த போர்டை வச்சு ஆல்டர்னேட் பண்ணி இந்த இது வந்து ஃபுல்லாக வந்து ஏசியை ஓட வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஏசி பக்காவாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதோட வயரிங் தான் அது. இந்த சின்னதாக ஒரு டிரைவர் போட்டிருக்கும் பாருங்கள். இந்த டிரைவர் போட்டு இந்த சோக் போர்டுன்னு சொல்லுவோம். இது வந்து எஸ்எம்பிஎஸ் போர்டு. இதை வச்சு வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து போர்டை ட்ரைவ் பண்ணியாச்சு. இதோட ஃபுல் வீடியோ வந்து நமக்கு வந்து நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். எப்படி அதை கனெக்ட் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற பற்றின டீட்டெயில்ஸும் அதில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு எஸ்எம்பிஎஸில் ஃபால்ட் வருது. சப்போஸ் எஸ்எம்பிஎஸ் ரெடி பண்ண முடியலன்னா இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக ரெடி பண்ணிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ.